வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அதாவது நம்ம திடீர்னு ஒரு சைக்கிள்லையோ இல்லை ஒரு வண்டியிலையோ போகிறோம்னு வச்சுங்களேன், இறடிட்டோம்னா காலில் புண்ணு வந்துடும். அந்த உடனே ரத்தம் வந்துடும். இறடிக்கிட்டோம்னா இந்த சைக்கிளில் இருந்து விழுந்தாலும் ஏதாவது கிழிச்சிப்புனா ரத்தம் வந்துடும். இதை வந்து இந்த ரத்தம் வர்றத உடனே நிப்பாட்டணும். அதுக்கப்புறம் அந்த காயத்தை வந்து உடனே வந்து ஆற்றணும். அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு இந்த வெட்டு காயமாக இருந்தாலும், அது சைக்கிளில் அடிபட்டு கீறினதாக இருந்தாலும் அது உடனே நம்ம சரியாக்கணும். இதை வந்து எப்படி சரியாக்கலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது, இந்த புண்ணாக்கு செடி. புண்ணை ஆற்றக்கூடிய செடி புண்ணாக்கு செடி அப்படின்னு பேர். இது பார்த்திங்கன்னா வாய்க்கா வரப்பு குளக்கரையிலலாம் நிறைய சாலை ஓரங்கள்லாம் நிறையா இருக்கும். இதை பார்த்தோன்னே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதில் ஒரு காய் வெண்டைக்காய் மாதிரி நல்லா வரும்பா நம்ம வெண்டைக்காய் என்ன சைஸில் இருக்கோ அதே மாதிரி இருக்கும் அந்த காய். இதை பார்த்தீங்களா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, வெண்டைக்காய் மாதிரியே தான் இருக்கும். இது வந்து நல்ல வளவளப்பு தன்மை உடையது. இது வந்து சாப்பிடலாம். நாங்கள் என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளை இருக்கும்போது இந்த காயை பறித்து திங்கிறது. ஏன்னா இது வந்து நல்ல வளவளன்னு இருக்கும், வெண்டைக்காய் மாதிரி வளவளன்னு இருக்கும். அப்படிங்கிறதுக்காக இந்த சின்ன பிள்ளையில இந்த காயை பறித்து திங்கிறது. பிள்ளை இருக்க போனோம்னா இந்த காயை பறித்து நாங்கள் சாப்பிட்றது. இதை நல்லா அப்படியே சுத்தம் பண்ணிவிட்டு கையால் தின்னோம்னா நல்லா வளவளன்னு நல்லாயிருக்கும் திங்கிறதுக்கு. இதில் ஒரு கசப்பு புளிப்பு எதுவும் இருக்காது, வெண்டைக்காய் மாதிரியே தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா, இந்த கீரையை வந்து பழக்கீரையோட இந்த புண்ணாக்கு கீரை நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்டோம்னா நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து சர்க்கரை வியாதியை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரும். இந்த புண்ணாக்கு கீரை பார்த்திங்கன்னா, பழக்கீரையோடு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது நம்ம உடம்புல ஓடுற ரத்தத்தையும் சுத்திகரிக்கும், சர்க்கரை வியாதியும் ஒரு கட்டுக்குள்ளே கொண்டுக்கிட்டு வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இந்த புண்ணாக்கு இலையை வந்து இந்த புண்ணாக்கு கீரைன்னு சொல்கிறோம் பார்த்திங்கன்னா, இந்த இலையை வந்து ஒரு 10-15 இலைக்கு அப்படியே பிடிச்சி நம்ம போகிற வழியில் நமக்கு வந்து வச்சு அரைக்க முடியாது. இதை என்ன செய்யணும், கையாலேயே நம்ம கசக்கினோம்னா அதில் வந்து ஒரு வளவளப்பு தன்மை வரும். அந்த வளவளப்பு தன்மையோடு அந்த ரத்தம் வர இடத்துல வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரத்தம் வந்து வராமல் அப்படியே ஒரு கட்டுப்பாடோடு அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போய் அந்த இலையை பறித்து நல்லா அரைச்சி அது மேலே வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த புண்ணு ஆறுனா தான் அந்த இலை, அந்த புண்ணாக்கு செடி, இந்த இலை புண்ணாக்கு இலை வந்து கீழே விழுவும். அந்த அளவுக்கு புண்ணை ஆற்றக்கூடிய அந்த ஒரு இலை பாருங்கள், அந்த இலை. இது வந்து நம்ம தேடி போய் இது வந்து பிள்ளை இருக்க போனோம்னா வச்சுங்களேன், இந்த கீரையெல்லாம் பறிக்கிறது எங்கே கிடைக்குதோ, இந்த பிள்ளை இருக்கிற இடத்துல வந்து பல கீரைகள் எல்லா புண்ணாக்கு கீரை, சுண்ணாம்பு கீரை, இந்த மாதிரி இந்த பொடுதலை கீரை, இந்த மாதிரி சொல்கிறோம் பார்த்திங்களா, இந்த மாதிரி என்னென்ன கீரை நமக்கு கிடைக்குதோ எல்லாத்தையும் பறித்து ஒரு கவரில் கொண்டுக்கிட்டு வந்து நாங்கள் வீட்டில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதை சமைச்சு சாப்பிட்றது. இல்லைன்னா கடைஞ்சி சாப்பிட முடியலாம் வதக்கிறது, எண்ணெய் நல்லெண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயம் பூண்டு பட்டை மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கி சாதத்தில் சாப்பிடும்போது சைடிஷாக வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னு வச்சிங்களேன், ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் சூட்டையும் தணிக்கும், மழை நல்லா கழியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள கிருமிகளும் வந்து அழியும். இப்போ வந்து இந்த புண்ணாக்கு கீரையை நீங்களும் பயன்படுத்தி பார்த்துட்டு, இது பலவிதமான நோய்களையும் வந்து தடுக்கக்கூடியது. நீங்களும் பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.